ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மாணிக்கவாசகர் குரு பூஜை தினம். சிவபெருமானே தன் கைப்பட எழுதிய நூல் என்றால் அது திருவாச்சகம்தான். திருவாச்சகத்தை இயற்றியவர் மாணிக்கவாசகர். அவர் சொல்ல சொல்ல எழுதியவர் சாக்ஷாத் சிவபெருமான். பாடல்கள் அனைத்தையும் எழுதி முடித்ததும் ஓலைச்சுவடியின் முடிவில் திருவாத ஊரார் கூற திருச்சிற்றம்பலமுடையான் என்று எழுதி ஓலைகளை கீழே வைத்து மறைந்தார் ஈஸ்வரன். தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள், மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாச்சகம் என்ற கூற்று மாணிக்கவாசகர் மற்றும் அவர் இயற்றிய திருவாச்சகத்தின் பெருமையை உணர்த்துகிறது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று தொடங்கும் திருவாச்சகத்தை படிக்க படிக்க உள்ளம் உருகும், உயிர் உருகும். அதனால்தான் திருவாச்சகத்துக்கு உருகாத ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று போற்றி சொல்லப்படுகிறது. திருவாசகத்தை சொல்லும் போது சிவபெருமானே பக்கத்தில் இருப்பது போல் உணர்வோம். அந்த அளவுக்கு பக்தியுடன் காதலுடன் அன்பை ஊற்றி எழுதியுள்ளார் மாணிக்கவாசகர். அந்த திருவாச்சகத்தில் முதல் பதிகமாக உள்ளது சிவபுராணம். திருவாச்சகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது போல் பேசும் சிவனடியார்கள் வாயெல்லாம் மணக்கின்ற பதிகம் சிவபுராணம் என்று உயர்த்தி சொல்லப்படுகிறது. கல்லையும் கனிய வைக்கும் மாணிக்கவாசகர் பரம்பொருளான சிவனை போற்றி வணங்கிய சிவபுராணம் என்று பல பெருமைகளை கொண்ட திருவாச்சகத்தில் உள்ள சிவபுராணத்தை இந்த தினத்தில் சொல்ல அனைவரது வேண்டுதல்களும் நிறைவேறும். 32 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த அவர் தில்லைவாழ் அந்தணர்கள் ஒரு நாள் திருவாச்சகத்தின் சாரமான பொருள் எது என்று மாணிக்கவாசகரிடம் கேட்க அவர் சற்றும் தயங்காது இதோ அம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றானே அவன்தான் அந்த பொருள் என்று சொல்லி அந்த பஞ்சாட்சர படிகளை தாண்டி உள்ளே நுழைந்து ஈஸ்வரனோடு ஜோதியில் இரண்டர கலந்தார். அது ஒரு ஆனி மாத மக நட்சத்திரம். அவரது குரு பூஜை இன்று. முன் செய்த பாப புண்ணியங்கள் அனைத்தும் தீர்வதற்காக உள்ளம் மகிழும் வகையில் சிவபுராணத்தை கூறுகிறேன் என்று பொருள்பட சிவபுராணம் தான் பாடியதன் காரணத்தை 19, 20 அடிகளில் விளக்கியுள்ளார் மாணிக்கவாசகர். உயிர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய இருவினைகளும் அவை மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமாக அமைகிறது. இது உயிர்கள் இறைவனை அடைவதற்கும் தடையாக இருக்கிறது. இதனால் முந்தைய வினைகள் அனைத்தும் ஓய இறைவனது அருள் தேவை என்று எடுத்து கூறுகிறது சிவபுராணம். இதன் இறுதி அடிகளில் அல்லல் நிறைந்த பிறவியை நீக்கும் வல்லமை பெற்றது இந்த சிவபுராணம். இதை பொருளுணர்ந்து பக்தி ஸ்ரத்தையுடன் சொல்லுபவர்கள் சகல பேர்களும் பெற்று இறுதியில் சிவபெருமானின் திருவடிகளை அடைவார்கள் என்று வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. நாமும் இந்த நாளில் சிவபெருமானையும் மாணிக்கவாசக பெருமானையும் வணங்கி சிவபுராணம் சொல்லலாம். சிவபுராணம். ஓம் திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரியங்கோன் திருவாச்சகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான், கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விளங்கொழியாய், எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர், பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்,
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்று நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவுமாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயாரணே ஓ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து
திருச்சிற்றம்பலம்.